இப்போ என்னாச்சுன்னா நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னாச்சுன்னா ட்ரெயினில் ட்ரெயினில் வந்து ரொம்ப லாங்காக போகிறேன். எங்கேனாச்சுன்னா பாம்பேக்கு போகிறேன். ஏன்னா அந்த ஒரு சூடு போயிட்டுருக்கேன். பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வெளியே போக முடியல, பயங்கரமாக ட்ரெயின் வேகமாக போகுது. பார்த்தீங்களா, எனக்கு வந்து உயரமாக இருக்குது, பயமாக இருக்கும். நான் ஆனந்து, ரித்திக்கு அப்பா, டான் ரித்திக்கு மணியெல்லாம் போயிட்டுருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே போய் நான் மொதல் பாம்பேக்கு இப்போ தான் போகிறேன். ஏன்னா ட்ரெயினில் நிற்க பார்த்துருங்க, கக்கூசு இருக்குது போல், கக்கூசு பூட்டு. ட்ரெயின் நல்லாயிருக்கு. என் பிள்ளைகளும் ட்ரெயின் போகணும் ஆசைப்பட்டுச்சு, போகணும். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஒரு இதுக்கெலாம் போயிட்டு வரேன். பார்த்தீங்களா, போயிட்டு வந்து போவோம். நல்லாயிருக்கு, உள்ளே தான் இருக்கேன். மொதல் ட்ரெயின் பயணம் நாங்கள் போயிட்டுருக்கோம். மணியை குரங்க கொண்டு மேலே போட்டிருக்கு. நாங்கள் எல்லோரும் உள்ளே இருக்கோம். ஹாய், சிப்ஸ் சாப்பிட்ருக்கோம். நான் ஓம்புடி வாங்கினேன். எனக்கு திங்க ஓம்புடி வாங்கியிருக்கேன். ஓம்புடினா இந்த இது செய்வாங்க, மிச்சர் செய்வாங்க, அது வாங்கியிருக்கேன். என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, பாம்பேக்கு போகிறேன். ரொம்ப என்ன எட்டி பார்க்கா போலாங்க. தொப்பையை குறைக்க தான் போகிறோம். டான் தொப்பை பெருசாக இருக்குது, அவளை வெட்டி எடுக்கிட்டு போகிறாங்க. ஆமாம், இங்கே ஒரே இங்கே திங்கிற வேலை தாங்க. எங்க அரை மிஷின் ஓடிட்டே தான் இருக்குது, அரை மிஷின். ஆமாம், இது ஒரு குரங்கு கை காமி. என்னது போடாதில்ல, அதை லூசு போயில. நல்லா இருக்குது, ரைட்டு.